1955 தரங்கம்பாடியில் வந்து கரை ஒதுங்கியிருக்கு. எனக்கு பின்னாடி இருக்கிறது நீல திமிங்கலத்தோட வந்து போன் ஸ்ட்ரக்சர் தான். இது அழகாக வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. இது எங்கே இருக்குன்னா தஞ்சாவூர் பேலஸில் தான் இருக்குது. தஞ்சாவூர் பேலஸுக்கு வர்றவங்க கீழே பார்த்துட்டு மேலே வராமல் போயிடுவாங்க. ஆனால் நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இதோட விஷுவலை வந்து பாருங்கள். நாங்களே வந்து இந்த வீடியோவில் காட்டுறோம், இருந்தாலும் நேரில் வந்து பார்க்குறது தான் வந்து சிறந்ததாக இருக்கும் எப்போதுமே. இப்போ வந்து சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா இது 1955 தரங்கம்பாடியில் வந்து கரை ஒதுங்கியிருக்கு. அதை அப்படியே ஃபுல்லாகவே வந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து ஒரு ஸ்டாச்சு மாதிரி வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. அதே நேரத்தில் இதோட வயது பார்த்திங்கன்னா 400 வருடங்கள். 400 வருடங்கள்னு சொல்லும்போதே நம்மளுக்கே வந்து ஒரு மெய் சிலிர்க்குது. அந்த மாதிரி தான் இருக்குது. இதோட வந்து ஃபுல்லாக வடிவமைப்பு பாருங்கள். இந்த நீல திமிங்கல்னாவே எப்படி இருக்குன்னு நம்ம வந்து வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம், ஆனால் நேரில் நம்ம பார்த்ததில்லை. ஆனால் நேரில் பார்க்கும்போது அதோட வந்து அந்த போன் ஸ்ட்ரக்சர் இருக்குது பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது. அதனால் வந்து இந்த இதை வந்து விட்டுறாதீங்க, கண்டிப்பாக பாருங்கள்.